hello, welcome to BEEVEE'S cooking. நான் தான் BEEVEE'S cooking சேனல் நடத்தி வரேங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்ககிட்ட என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜ் டூர் தான் போட போறேன். நம்ம எப்பவுமே குக்கிங் வீடியோஸ் தான் போடுவோம். எனக்கு வந்து எல்லாருமே இந்த ஃப்ரிட்ஜ் டூர் இந்த மாதிரிலாம் போடுறாங்க. நான் அதை பார்த்து வரேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதே மாதிரி நானும் நிறையா ஆர்கனைசேஷன் பண்ணி நல்லா நீட்டாக ஃப்ரிட்ஜ் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வரனால உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால இன்றைக்கி வந்து நான் ஃப்ரிட்ஜ் டூர் போடுறேன். வாங்க நான் ஃப்ரிட்ஜ் டூர் காட்டுறேன். இது வாங்க நம்ம செகண்ட் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இதுதான் என் ஃப்ரிட்ஜு. நான் இப்படி தான் இந்த ஃப்ரிட்ஜை ரொம்ப வச்சுருப்பேன். நான் ரொம்பலாம் க்ளீன் பண்ணிலாம் காட்ட எனக்கு தெரியல. நான் ஓரளவுக்கு என்கிட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நெருக்கமாக கச்சமச்சாக தான் இருக்கும் என்னோடய ஃப்ரிட்ஜ் எல்லாமே. இது எப்படி நான் வச்சுட்டு எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். வாங்க ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்துடலாம். இது என்னென்னா டேட்ஸ். நான் ரெகுலராக இந்த டேட்ஸ் வந்து சாப்பிடுவேன். அதனால டேட்ஸ் ரெகுலராக இருக்கணுன்றதுக்காக டேட்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் இது என்னென்னா வனஸ்பதி. இது ஸ்வீட்டெல்லாம் செய்கிறதுக்கு தேவைப்படுன்றதுனால வனஸ்பதி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஜாம் பாட்டில் வச்சுருக்கோம். இது ஆஸ் யூஷுவல் எல்லாம் யூஸ் பண்ணுறது தான். அதுக்கப்புறமா இது வந்து என்னென்னா பீஸா சாஸ். பீஸா பண்ணுறதுக்காக நம்ம ஒரு சாஸ் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த சாஸ் தான் இது. இது வந்து அடிக்கடி நம்ம செய்கிறனால இது தேவைப்படும், அதனால் இது வச்சுருக்கோம். அப்புறம் இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், மில்க் மேடு. நம்ம பாயசம் ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்கிறதுக்கு தேவைப்படும், அதனால் இது ஒரு பொட்டின்னு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து என்னென்னா ஒரு மாங்காய் பிக்கல். இது வந்து எங்கள் அக்கா வந்து கேரளா போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லி எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, அதனால் இது ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து சஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸு. நம்ம வந்து நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம் இல்லைங்களா, இது வந்து சஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸு. இது சஸ்வான் சாஸ்லாம் நமக்கு பண்ண தெரியும், ஆனால் அது அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அதனால் இது ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பன்னீர் பட்டர் மசாலா. இது கொஞ்சம் பன்னீர் பட்டர் மசாலா நம்ம ரெகுலராக செய்கிறத விட இந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து நான் மார்க்கெட்டில் வாங்கினேன். இந்த பிராண்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இதை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா என்ன வச்சுருக்கேன், இது வந்து அம்ச்சூர் பொடி. இது வந்து சமோசா சரிக்காக ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்காக தேவைப்படுறதா இந்த பேக்கிங் பவுடரும் நான் வச்சுருக்கேன். அப்புறம் இது என்னென்னா, இது பாருங்கள், பதிமுகம். இது என்னென்னா நம்ம தண்ணியில் வந்து வேர் கலக்கி தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து ஒரு ரெட் கலரில் வரும் இல்லையா, கேரளாவில் எல்லாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி வாட்டர் தான் கிடைக்கும். இது வந்து நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடும் போது இந்த வாட்டர் மேக்ஸிமம் ரெகுலராக எடுத்துக்குவோம். நான்வெஜ்ஜுக்கு வந்து ஸ்பெஷலாக எப்போவுமே யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் என்னென்னா இது வந்து பட்டர். இது வந்து பட்டர் நான் ஒரு 1/4 கிலோ பட்டர் வாங்கி வச்சுக்குவேன். நெய் உருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் தேவைப்படும். ஒன்று வந்து யூஸ் பண்ணி நெய்க்கு எடுத்துக்குவோம். இது வந்து ரெகுலராக சாப்பிட்றதுக்காக ஒரு பட்டர் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து சோயா சாஸ். இது சோயா சாஸ். அதுக்கப்புறமா இது வந்து வினிகர். இந்த வினிகரில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இதில் காரத்துக்கு இருக்கும். அப்போ இது வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுல, இந்த நூடுல்ஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் இந்த வினிகர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது வந்து பார்பிக்யூ இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த ஃப்ரைட் சிக்கன்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பண்ணும் போது இந்த சாஸ் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதனால் இதை வச்சுருக்கேன். அப்புறம் இது எல்லாத்துக்கும் தெரியும், ஸ்லைஸ் பிளாக் ஆலிவ். இது வந்து பீஸா பண்ணும்போது நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக இது வாங்கியிருக்கோம். பீஸாக்கு மட்டும் இல்லை, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் எதாவது டிஷ் பண்ணும்போது அதோடு இதை மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் இது வந்து பெரி பெரி. இதுவும் உங்களுக்கு வந்து பீஸாக்கு மேலே தூவுறதுக்கு இதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பிளாக் சால்ட். பாருங்கள், இப்படி பண்ணிக்கிற பிளாக் சால்ட்டு. இது வந்து சிக்கனுக்கு ஏதாவது ஸ்பெஷல் டிஷ்ஷெல்லாம் பண்ணும்போது இது யூஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் இது வந்து ஒரிஜினோ. இது வந்து பர்கர் பீஸா இதுக்கெல்லாம் தான். எங்கள் வீட்டில் எல்லோரும் சாட் நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து மில்க் மிஸ்ட் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீமு. இது எதுக்கு வாங்கி வச்சுருக்கேன்னா, நான் வந்து ஒயிட் பாஸ்தா செய்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து செய்யும் போது அந்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் வாங்க அப்படியே கீழே போகலாம். இப்போ என்னென்னா, இது வந்து டொமேட்டோ சாஸ். இது வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று காலி ஆகிடுச்சு, ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து
சில்லி சாஸ். இந்த சிங்ஸில் வந்து சில்லி சாஸும் க்ரீன் சில்லி சாஸ் இது ரெண்டுமே வந்து இதே பிராண்டில் வாங்கிக்குவேன். இது ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் டிமார்ட்டில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா இது நீங்கள் டிமார்ட்டில் வாங்கிக்கோங்க. இது வந்து வினிகர். அப்புறம் இது வந்து ஹேர்ஷி சிரப். இது வந்து மில்கில் யூஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு, அப்புறம் நம்ம மில்க் ஷேக்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஐஸ்கிரீம் ஃப்ளேவர்ஸ்லாம் செய்கிறோம்ல, அதுக்காக இது தேவைப்படும். அதுக்காக இது வச்சுருக்கோம். அப்புறம் இது என்னென்னா நன்னாரி சர்பத். இது வந்து ரெகுலராக எங்கள் வீட்டில் இருக்கும். இது வந்து எதுக்கு வச்சுருக்கோன்னா, ரெகுலராக நான் சோடா போட்டு நல்லா சர்பத் குடிப்பேன். பாருங்கள், சர்பத் கூட ஆல்ரெடி செஞ்சு கூட வச்சுருக்கேங்க பாருங்கள். எப்போவுமே சர்பத் நம்ம வீட்டில் இருக்கும். யார் வந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு சோடா போட்ட சர்பத் தான் வீட்டில் கொடுப்போம். மோர் கொடுப்போம். இப்போ வந்து ரொம்ப கோல்ட் டைம் இருக்கிறதுனால சர்பத் மட்டும் யாராவது வந்தாங்கன்னா கொடுக்கலாம், இல்லைன்னா நம்மளே குடிச்சிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இது பாருங்கள், பால் 1 லிட்டர் கேனு இதில் வாங்கி வச்சிட்டோன்னா இதில் வந்து வேணுங்கிற அளவுக்கு எடுத்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அவ்வளோதான். இந்த சைடில் இருக்கிறது கச்சக்கச்சான்னு இருக்குது, ஆனால் அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் இன்னும் ஐட்டம்ஸ் இருந்தாலுமே அதை அட்ஜஸ்ட் பண்ணி நான் அதிலே வச்சுப்பேன். இப்போ வாங்க நம்ம இந்த சைடில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கீழே டோர் பார்த்துக்கலாம். பாருங்கள், கீழ் டோரில் வந்து இது வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறது, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வைக்கிற ஒரு பாக்ஸ் தான். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா, அதிகமான காய்கறியெல்லாம் நான் எதுவும் வாங்கி வைக்கல. வந்து நம்மளோட மரத்துலேருந்து பறிச்சது. இது வந்து என்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு. பாருங்கள், கருணக்கிழங்கு. இது வந்து இந்த மாதிரி பேக் போட்டு தான் நான் எல்லா காய்கறியும் வச்சுப்பேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு வந்து காய்கறி நிறையா நான் வாங்குறதுனால ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பேக் போட்டு வச்சுப்பேன். இந்த கருணக்கிழங்குல வந்து பொரியல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால் இதை வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட்டு. அதுக்கப்புறம் மாங்காய் சீசன் முடிய போதில்ல, அதனால் 2 மாங்காய் வாங்கி வச்சுருக்கேன். கடைசியாக இதில் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட்டு அடுத்த சீசன் வந்தால் தானே மாங்காய் சாப்பிட முடியும். அது வேண்டிட்டு அவ்வளோதான். வெஜிடபிள்ஸ் வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா வெல்லம் வச்சுருக்கேன். உருண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்களே, அது வெளியே வச்சு அது அப்படியே உருகி வந்துடும். அதனால் அதில் ஒரு கவர் போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப இது வந்து இந்த ஃப்ரிட்ஜில் ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து முட்டை ட்ரே. பாருங்கள், இதுதான் என்னோடய முட்டை ட்ரே. இதுலேயும் இருக்கும், அதே மாதிரி கீழே ஒரு பேஸ் இருக்கும். இதுலேயே இங்கே பாருங்கள், இப்படி ஒரு 2 பேஸ் இருக்கும். இதில் வச்சு இதுலேயும் சேர்த்து ஒரு 36 முட்டை பக்கம் இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நிறைய முட்டை வாங்கி கூட நம்ம ஸ்டாக் வச்சுக்கலாம். அதுக்காக இது வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது ஓகே. அடுத்தது இதுதான் மாவு. எல்லோரும் வீட்டில் இருக்கிற மாதிரி தான் நானும் மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி பாருங்கள், இந்த மாதிரி பேக்கில் தான் தக்காளி வச்சுப்பேன். இந்த மாதிரி பேக்கில் வச்சுட்டு இப்படி ஜிப் வந்து இந்த சைடில் வர மாதிரி வச்சுப்பேன். இது ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ஒவ்வொரு தக்காளியாக நம்ம இப்படி எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும் நமக்கு. கசகசன்னு போட்டு எதுவுமே இது பண்ண வேண்டாம். இப்படி ஒவ்வொரு தக்காளியை ஈஸியாக எடுத்துகிட்டு அதே மாதிரி இந்த பேக் இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. தக்காளியும் கசகசன்னு ஆகாது. எல்லா தக்காளியும் மேக்ஸிமம் 1 தக்காளி 2 தக்காளி மட்டும்தான் நமக்கு வந்து நெருக்கத்தில் கொஞ்சம் அழுகி போயிடும். மற்றபடி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து என்னடா சில்வர் பாத்திரம் வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. இது எதுக்கு வச்சுருக்கேன்னா, நான் வந்து ஊறுகாய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வீடியோவில் போட்டோம் இல்லைங்களா, மாங்காய் ஊறுகாய், நம்ம வீட்டில் இருந்து எடுத்த மாங்காய் ஊறுகாய். அந்த மாங்காய் வந்து ஊறுகாய் பண்ணி இங்கே பாருங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து 1 வருஷத்துக்கு மேலே இந்த மாங்காய் நமக்கு ஸ்டோரில் இருக்கும். இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள், நான் மாங்காய் ஊறுகாய் தரேன். அதுக்கப்புறமா இந்த ட்ரே வந்து இந்த பாக்ஸில் வந்து நான் வெஜிடபிள்ஸ்க்காக யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாக்ஸு. இந்த பாக்ஸில் என்னென்னா பாருங்கள், லெமனுக்காக ஒரு இது, இஞ்சி, பச்சை மிளகா, இந்த ஒரு ரவேஸில் வந்து நான் இது வச்சுருக்கேன். ஏன்னா இஞ்சி, பச்சை மிளகா, லெமன் இது 3மே வந்து டக்குன்னு ஜூஸ் போடுறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு இஞ்சி டீ போடுறதுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஆர்கனைசேஷனில் வச்சுருக்கேன். இது வந்து செப்பரேட்டாக கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் பார்த்து வாங்கினேன்.
அதுக்கப்புறம் என்ன வச்சுருக்கோன்னா இந்த மாதிரி பாக்ஸ். இந்த பாக்ஸில் வந்து ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் ஒவ்வொரு வச்சுருக்கோம். இந்த பாக்ஸில் வந்து கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் பாருங்கள். கீழேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், மேலேயும் டிஷ்யூ வச்சுருக்கேன். அதனால் எனக்கு இந்த இது வந்து சீக்கிரம் வந்து எனக்கு அழுகி போகாது, ரொம்ப நாளைக்கு வருது. இப்படி மெயின்டைன் பண்ணோம்னா நமக்கு காய்கறியெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீட்டாக இருக்கும் மெயின்டைன் பண்ணலாம். இல்லைன்னா சீக்கிரம் எல்லாமே வாடி போயிடும். இதில் வந்து இதில் பெருசாக ஒன்றும் இல்லை, ஸ்வீட் கார்ன் தான். வெஜிடபிள்ஸ் அதிகமாக நான் எதுவும் வாங்கி வைக்கல, இவ்வளோ தான் இருக்குது. இருக்கிறத வச்சு அப்படியே நான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் டூர் போட்டேன். இனி தான் எல்லாம் வாங்கணும். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் நிறையா நான் எவ்வளோ வாங்குறதெல்லாம் வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஃப்ரிட்ஜ் டூர்லேயே பார்ட் 2 வேணால் போடுறேன். பாருங்கள், பாவக்காய் ஒரு 2 பீஸ் பாவக்காவும் ஒரு 2 கேப்சிகம் தான் இருக்குது. இதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னா பாருங்கள், வாழைப்பூ. இது வந்து என்னோட ரொம்ப ஃபேவரெட். வாழைப்பூ வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன், பாருங்கள் சேனலில். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இது எங்கே கிடைச்சாலும் வாங்கி வச்சுப்பேன், அடிக்கடி இது சாப்பிடுவோம். மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மஷ்ரூம் வச்சுருக்கேன். மஷ்ரூம் நிறைய வாங்கி வைப்போம். இப்போது ஸ்டாக் போதும் கம்மியாக இருக்குன்னு வச்சுருக்கேன். இதில் என்ன இருக்குன்னா பாருங்கள், உரிச்ச பூண்டு தான். இது எதுக்கு வச்சுருக்கேன்னா ரசம் அப்புறம் நறுக்கி போடுறதுக்குள்ளே தேவைப்படும் இல்லைங்களா பூண்டு, அதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ரம்புட்டான் பழம் வந்து சீசன், அதனால் இதில் சீசனுக்காக கிடச்சிது. இது ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதில் 2-3 எடுத்து சாப்பிட்டோம், அப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் இதில் என்ன இருக்குன்னா இங்கே பாருங்கள், பூண்டு பேஸ்ட்டு. எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பல்காக அரைச்சி வச்சுப்போம். இப்போ அரைச்சி வச்சதெல்லாம் இப்போ பக்ரீத்துக்கெல்லாம் அது இதுன்னு செஞ்சு எல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போ கொஞ்சம் மீடியமாக வேணும்னு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இது இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து இஞ்சி பேஸ்ட். அப்புறம் வேறு என்ன, இதில் கருவேப்பிலை. இது எங்கள் வீட்லேயே நிறைய மரம் பெருசாக இருக்குது, அதனால் அடிக்கடி பிரித்து ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி வச்சுப்போம். அவ்வளோதான் என் ஃப்ரிட்ஜ் டூர். ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இவ்வளோ திங்ஸ் தான் வச்சுருக்கேன். எப்பவுமே ரொம்ப கஜன்னு திங்ஸ் இருக்கும். இப்போ நம்ம பக்ரீத்லாம் முடிஞ்சு திங்ஸ்லாம் காலி ஆகிடுச்சு. இனி தான் எல்லாம் வாங்கி வைக்கணும். அவ்வளோதான், இவ்வளோ தான் வச்சுருக்கேன். ரொம்ப கசகசன்னு இல்லாமல் இப்போ கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் நீட்டாக ஓரளவுக்கு மட்டும் போதும். இன்னி தான் எல்லாம் காய்கறியெல்லாம் போடும் போது இது கொஞ்சம் நிறையா வந்துடும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் என்னென்னா நம்ம அடுத்தது ஃப்ரீசர் பார்த்துக்கலாம். ஃப்ரீசரில் வந்து பெருசாக எதுவுமே இருக்காது. ஃப்ரீசரில் ஐஸ்கிரீமோ இல்லை சாக்லேட்ஸு இந்த மாதிரி ஏதோ தான் நம்ம வச்சுப்போம். இப்போ ரெண்டுமே இல்லை. இப்போ என்ன இருக்குன்னா வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் கறியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பக்ரீத் வந்துருக்கு இல்லைங்களா, பக்ரீத் வந்தப்போ நிறைய குர்பான்லாம் கொடுத்தனால அதில் வந்து நிறைய கறியெலாம் கிடச்சிது. பாருங்கள், இது வந்து பீஃப் சில்லி போடுறதுக்காக நான் இது மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கறி வந்து இது வந்து மட்டன் நல்லா வாஷ் பண்ணி இது வந்து பிரியாணி பண்ணுறதுக்காக, உங்களுக்கு மட்டன் பிரியாணி நான் பண்ணித்தரேன், அதுக்காக இது நான் வச்சுருக்கேன். இது என்னென்னா இதை வந்து வெறும் எலும்பு, இது வந்து சூப் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் சாப்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும், அதனால இது வச்சுருக்கேன். அவ்வளோ எதுவும் இல்லை. சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் இந்த சீசனில் வச்சா எல்லாம் கோல்டு வந்துடும், அதனால் இதெல்லாம் வைக்கல. இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜு. இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் டூரு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த vlog நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு என் சேனலை வந்து எல்லாருமே ஆதரித்து என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.